வாணலியில் எண்ணெய் ஊற்றி வடகம் தாளித்து பூண்டு போட்டு நன்றாக வதக்கிய பிறகு கறிவேப்பிலை, வெங்காயம், வதக்கி தக்காளி போட்டு நன்றாக வதக்கவும். அதில் சிறிது உப்பு சேர்த்து வதக்கவும். நன்றாக வதக்கிய பிறகு மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், குழம்பு பொடி போட்டு கிளறிய பிறகு கொஞ்சம் தண்ணீர் விட்டு கலக்கவும். கரைத்து வைத்த புளியை சேர்த்து நன்றாக கொதிக்க விடவும். நன்றாக கொதித்து எண்ணெய் பிரிந்து வரும்போது நன்றாக கிளறிவிட்டு கெட்டியானதும் இறக்கவும். சுவையான பூண்டு புளிக்குழம்பு ரெடி.